ஹாய் விவர்ஸ், வெல்கம் டு ஆரா தமிழ் டெக் சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா 8 கிலோ கெப்பாசிட்டி வாஷிங் மிஷின். இதில் 2 வேரியண்ட் இருக்குது. ஒன்று வந்து ஒயிட் அண்ட் சில்வர். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர் வைஸ் சேம் தான் உங்களுக்கு, பட் மாடல் நம்பர் வேறு. ஃபஸ்ட்டு ஒயிட் மாடல் நம்பர் பார்த்தீங்கன்னா WM14J46WIN அண்ட் ஐநாக்ஸ் சில்வர் கலர் பார்த்தீங்கன்னா WM14J46SIN. ஆல்மோஸ்ட் ரெண்டுமே சேம் ப்ரோக்ராம் தான். இப்போ நம்ம இந்த மாடலை பற்றி பார்க்கலாம், இதோட ப்ரோக்ராம்ஸ் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெண்டு மிஷினுக்குள்ள மெயின் டிஃப்ரெண்ட் என்னென்னா கலர் அண்ட் அந்த குரோம் ஃபினிஷ் தான். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேட் ஃபினிஷ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த நாப் அண்ட் டோர் பீடிங்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மேட் ஃபினிஷ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த குரோம் ஃபினிஷ் சில்வர். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா 5 ஸ்டார் ரேட்டிங்கோடு வருது. இதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்டர் கன்சப்ஷன், எனர்ஜி கன்சப்ஷன் எல்லாமே டீட்டெயில்டாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி ஒயிட்குள்ளது. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா 12 இயர்ஸ் மோட்டர் வேரண்டியும் 10 இயர்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்பேர் பார்ட் அவைலபிலிட்டியும் இருக்குது. அண்ட் 3 இயர்ஸ் பார்த்தீங்கன்னா டோட்டல் மிஷினுக்கு வேரண்டி கொடுத்துருக்காங்க. அண்ட் ட்ரம் பார்த்தீங்கன்னா 8 கிலோ கெப்பாசிட்டி வேவ் ட்ரம், கொஞ்சம் அலையாக இருக்கும். அண்ட் பெடல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய பெரிய பெடல்ஸ் கொடுத்துருக்காங்க, நல்ல பெரிய ட்ரம். ரெண்டுமே கொஞ்சம் வைடர் டோர். அண்ட் இப்போ ப்ரோக்ராம்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்கும் சேம் தான். $1400 RPM IQ 500 சீரீஸ். அண்ட் இதுவும் பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராம் சேம் ப்ரோக்ராம் அண்ட் 1400 RPM 8 கிலோ கெப்பாசிட்டி. இப்போ நம்ம ப்ரோக்ராம் பார்க்கலாம். ப்ரோக்ராம்ஸ் பார்த்திங்கன்னா முதல்ல உள்ளது பார்த்திங்கன்னா காட்டன் ப்ரோக்ராம். இது சிங்கிள் நாப் கண்ட்ரோல் வரும். இந்த சிங்கிள் நாப் பார்த்திங்கன்னா நீங்கள் கிளாக் வைஸும் ஆன்டி கிளாக் வைஸ் நீங்கள் எப்படின்னா ரொட்டேட் பண்ணலாம். நீங்கள் ப்ரோக்ராம் சூஸ் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டெம்பரேச்சர், மினிமம் டைமிங் அண்ட் ஆர்பிஎம் அதுவே செட் பண்ணிவிடும். இப்போ காட்டனா அதுக்கு உண்டான ஆர்பிஎம், டெம்பரேச்சர் அதெல்லாம் அதுவே சூஸ் பண்ணிவிடும். டிஃபால்ட்டாக வந்துடும். ஃபஸ்ட்டு உள்ளது காட்டன்னு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா காட்டன் 60. இது காட்டன் 60ல் பார்த்தீங்கன்னா நீங்கள் டெம்பரேச்சர் நீங்கள் எதுவுமே சேஞ்ச் பண்ண முடியாது. ஒரே டெம்பரேச்சர் தான், 60 டிகிரி மட்டும்தான் உங்களுக்கு. அண்ட் அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சிந்தட்டிக். இதுலேயும் பார்த்திங்கன்னா டைமிங் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடுச்சு. அண்ட் டெம்பரேச்சர் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வந்துடுச்சு. இதெல்லாம் கம்மியான டைம். இது இன்கேஸ் உங்களுக்கு கிளாத் உங்களுக்கு நிறையா இருக்குது, ரொம்ப அழுக்காக இருக்குது அப்படின்னா நீங்கள் டைமை இந்த வேரியஸ் ஸ்பீடுன்ற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா டைம் வந்து இன்க்ரீஸ் ஆகிடும். இது வந்து ரொம்ப அழுக்காக உள்ள துணிக்கு, கம்மியான ஜாஸ்தியான துணிக்கும் இது யூஸ் ஆகும் இது. அண்ட் அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மிக்சட் ஆப்ஷன். இப்போ காட்டன் அண்ட் சிந்தட்டிக் ரெண்டுமே மிக்சடாக இருக்குன்னா அதில் மிக்சடில் போடலாம். அண்ட் அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா டெலிகேட்ஸ் மட்டும். இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டெம்பரேச்சர் ஆட்டோமேட்டிக்காக அது பார்த்திங்கன்னா டெம்பரேச்சர் எல்லாமே வாஷ் பண்ணுது. தேவைன்னா நீங்கள் டிக்ரீஸும் பண்ணிக்கலாம். எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா நீங்கள் டெம்பரேச்சரை இன்க்ரீஸ் டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். அதுவே பார்த்திங்கன்னா மினிமம் ஒரு டெம்பரேச்சர் சூஸ் பண்ணிவிடும். நீங்கள் தேவைன்னா அந்த பர்டிகுலர் கிளாத்துக்கு கொஞ்சம் எக்ஸஸாக வேணும் இல்லை கம்மியாக வேணும்னா நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா உள்ளனுக்காக உள்ள ஆப்ஷன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ட்ரம் டீஸ்கேல். இது பார்த்திங்கன்னா மிஷினோட மெயின்டெனன்ஸ்க்காக கொடுத்துருக்காங்க. இது மந்த்லி ஒன்ஸோ இல்லை 2 மந்த் ஒன்ஸோ நீங்கள் க்ளீன் பண்ண வேண்டிய வரும் ட்ரம்மை. அதுக்காக ஒரு மெயின்டெனன்ஸ்க்காக ட்ரம் டீஸ்கேல் கொடுத்துருக்காங்க. இதில் என்ன பண்ணணுன்னா நீங்கள் வித்தவுட் கிளாத் வெறும் ட்ரம்மில் பார்த்திங்கன்னா இதுக்கு உண்டான டீஸ்கேல் போட்டுட்டு ஜஸ்ட் அந்த ட்ரம் க்ளீன் ஆப்ஷன் கொடுத்திங்கன்னா பர்ஃபெக்டாக எல்லாமே
இன்னர் ட்ரம் அவுட்டர் ட்ரம்லாம் க்ளீன் ஆகிடும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஸ்பின் மட்டும் தான், காய வைக்கிறதுக்கு மட்டும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ், எக்ஸ்ட்ரா ஆடட் ஃபீச்சர்ஸ். இதுதான் மெயின் ஆப்ஷன். இதெல்லாம் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ். ரின்ஸ் பார்த்திங்கன்னா நீங்கள் செப்பரேட்டாக ரின்ஸ் மட்டும் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா டெலிகேட் ஷர்ட்காக ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, பிஸ்னஸ் ஷர்ட்டுக்கு. இதில் பார்த்திங்கன்னா நீங்கள் 1 or 2 ஷர்ட் நீங்கள் போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். அண்ட் அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஸ்போர்ட்ஸ் வேர்ஸ்னால் அந்த ஜர்க்கின்ஸ் அது மாதிரி உள்ள கிளாத், ஜாகிங் போகிற கிளாத்லாம் இருக்குது இல்லையா, அந்த கிளாத் பார்த்திங்கன்னா இதில் ஸ்போர்ட்ஸ் வேர்ஸில் போட்டுக்கலாம் நீங்கள். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஜீன்ஸ், இப்போ கலர்லாம் ஃபேட் ஆகுது இல்லையா, அது மாதிரி கிளாத் நீங்கள் இதில் போட்டிங்கன்னா கலர் ஃபேட் ஆகிறது கொஞ்சம் கம்மியாகும். அதுக்கடுத்த ஆப்ஷன் பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரெஷ் அண்ட் அப் எதுக்குன்னா, இப்போ ரெய்னி சீசனில் கிளாத்தில் கொஞ்சம் மட்டு அது மாதிரி இருக்குது அப்படின்னா, கொஞ்சம் ஹெவியான மட்டு அது மாதிரி இருக்குன்னா அதை க்ளீன் பண்ணுறதுக்காக அந்த ஃப்ரெஷ் அண்ட் அப் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஹைஜீன் எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா, இப்போ டெலிகேட் கிளாத்துக்காக கொடுத்துருக்காங்க. ரொம்ப டெலிகேட் கிளாத்து, டெலிகேட் ஸ்கின் உள்ளவங்களுக்கு உள்ள கிளாத்துன்னா அது வாஷ் பண்ணுறதுக்காக தனி ஆப்ஷன், இந்த ஹைஜீன் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா குயிக் வாஷ்ன்றது மினிமம் 15 மினிட்ஸ் இருக்குது, ½ an hour இருக்குது, 2 ஆப்ஷன் இருக்குது. சூஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு 15 மினிட்ஸ் வந்துடும். உங்களுக்கு ½ an hour வேணும் அப்படின்னா நீங்கள் அந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ½ an hour சேஞ்ச் ஆகிடும். இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா இதெல்லாம் ஆடட் ஃபீச்சர்ஸ். இதெல்லாம் நம்ம தேவைன்னா நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ டெம்பரேச்சர் தேவைன்னா டெம்பரேச்சரை நீங்கள் டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ஸ்பின் தேவைன்னா ஸ்பின்னை நீங்கள் டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். அண்ட் அதே மாதிரி பார்த்திங்கன்னா டிலே ஸ்டார்ட் கொடுத்துருக்காங்க. டிலே ஸ்டார்ட்னால் இப்போ 1 or 24 hours அப்படின்னு டிலே டைமிங் இருக்குது. இப்போ ஒரு 3 hours கழிச்சு ஸ்டார்ட் பண்ணணும், 4 hours கழிச்சு ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் டைம் செட் பண்ணிக்கலாம் அதில். அண்ட் வேரியஸ் ஸ்பீட் ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்த்திங்கன்னா டைம் ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ஆல்ரெடி ரெடியூஸ் ஆகி தான் இருக்குது. இதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா டைம் இன்க்ரீஸ் ஆகிடும். அண்ட் அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா ஈஸி அயன் ஆப்ஷன். ஈஸி அயன் எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா, இப்போ மிக்சடான துணி போடும்போது துணி டேங்கிளாக இருக்கும், எடுக்க கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு, சின்ன துணி பெரிய துணி மிக்சடாக போடும்போது. பட் இந்த ஆப்ஷன் நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபைனல் ஸ்பின் முடிஞ்ச பிறகு ஆட்டோமேட்டிக்காக கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக் வைஸ் ஸ்லோவாக சுற்றும். உங்களுக்கு அதில் துணிலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிரிஞ்சு கொடுத்துரும், எடுக்க ஈஸியாக இருக்கும், கொஞ்சம் ரிங்கிள்ஸ் கம்மியாக இருக்கும். இதை சூஸ் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஆர்பிஎம்மும் கம்மியாகிடும். ஆட்டோமேட்டிக்காக 800 ஆர்பிஎம் போயிடும். அதனால் சுருக்கங்கள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வாட்டர் ப்ளஸ் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. வாட்டர் ப்ளஸ் எதுக்குன்னா, இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ கிளாத் போடுறீங்களோ அதுக்கு தேவையான வாட்டர் தான் எடுத்துக்கும். பட் உங்களுக்கு இந்த பர்டிகுலர் கிளாத்துக்கு எக்ஸஸாக வாட்டர் யூஸ் பண்ணி வாஷ் பண்ணணும் அப்படின்னா ஜஸ்ட் நீங்கள் இதை சூஸ் பண்ணிங்கன்னா எக்ஸஸ் வாட்டரோட உங்களுக்கு வாஷிங் கிடைக்கும் உங்களுக்கு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பட்டன். இது எல்லாமே சூஸ் பண்ணிவிட்டு என்ன ப்ரோக்ராம் தேவையோ அதை சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டார்ட் கொடுத்தா போதும். அண்ட் இதிலே பார்த்தீங்கன்னா ரீலோட் ஆப்ஷனும் இருக்குது. இன்கேஸ் நீங்கள் வாஷிங் ப்ராசஸ் நடந்துகிட்ருக்கு, உங்களுக்கு கிளாத் எடுக்கணும் இல்லாட்டி போடணும் அப்படின்னா ஜஸ்ட் இதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும். இப்போ நான் ஸ்டார்ட் கொடுத்துருக்கேன், லாக் ஆகிடுச்சு, லாக் சிம்பிள் காமிக்குது இல்லையா. இப்போ அகெயின் ஓப்பன் பண்ணணுன்னா ஜஸ்ட் இதே பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஓப்பன் ஆகிடும். அண்ட் இதெல்லாம் ஃபுல்லாகவே டச் கண்ட்ரோல். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேட்டஸ் காமிக்கும், வாஷிங் அண்ட் ரின்சிங் ஸ்பின்னிங்ன்றது எல்லா ஸ்டேட்டஸ் காமிக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எனர்ஜி கன்சப்ஷன் இன்ஃபோ இதில் இண்டிகேட் பண்ணும். உங்களுக்கு இதில் எவ்வளோ எனர்ஜி கன்சப்ஷன் ஆகுது, கொஞ்சம் என்ன லெவல் ஆகுதுன்றது இண்டிகேட் பண்ணும். அண்ட் இது ஐக்யூ ட்ரைவ் மோட்டரோடு வருது. ஐக்யூ ட்ரைவ் மோட்டர்னால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா கார்பன்லெஸ் மோட்டர். இதில் பார்த்தீங்கன்னா நாய்ஸ் இருக்காது, கொஞ்சம் டியூரபிலிட்டி ஜாஸ்தி அது. அண்ட் இது ஆஃப். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.